தொட்டதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போக முடியாதுங்க. அதுவும் இந்த ஃபீவர் சீசனில். நமக்கு கோல்டு வந்தால் கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் குழந்தைக்கு வந்தால் வீடாகவே இருக்காது. ஃபியூ டேஸ் பேக் வியானுக்கும் ஃபீவர், கோல்டு அண்ட் ரன்னிங் நோஸ் இருந்துச்சு. அப்போ இந்த ஹோம் ரெமிடியை நான் ட்ரை பண்ணேன். துளசி, கற்பூரவல்லி, வெத்தலை இந்த 3 எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes மீடியம் ஃப்ளேமில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி அதோட எக்ஸ்ட்ராக்டை எடுத்துக்கோங்க. நான் டெய்லி மார்னிங் 1 ml கொடுத்தேன். பேலன்ஸ் சிரப் இப்படி நான் தேய்ச்சி விட்டுருவேன். 1 வீக்கில் க்யூர் ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.